ஹலோ வெள்ளி ஷாப் ஃபேமிலி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே குந்தனில் வர லைட் வெயிட் கடாஸ். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி யூனிக்கான ஒரு டிசைன். ஃப்ளெக்சிபிள். நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க, காலேஜ் போகிறீங்க, இல்லை எலகெண்ட்டாக உங்களுக்கு வந்து சல்வாருக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி போட்டுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கடாஸ் வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4500லேருந்து ஒரு 5500 அந்த மாதிரி வரும். இப்போ என் கையில் இருக்க இந்த கடை பார்த்தீங்கன்னா ஹெரிட்டேஜ் கலெக்ஷன்ஸில் வரக்கூடிய கடை உங்களுக்கு 10,000லேருந்து ஆரம்பிக்குது இந்த கடாவோட ப்ரைஸ் ரேஞ்ச். இதை நீங்கள் சிங்கிளாகவும் போட்டுக்கலாம், பேராகவும் போட்டுக்கலாம். இது வந்து விக்டோரியன் கடா. அண்ட் இது பார்த்திங்கன்னா நவரத்னாலேயே வந்து கொஞ்சம் லைட்டர் வெர்ஷன் கடா. எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன் போட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக காசி ஆர்கேடில் இருக்க வெள்ளி ஷாப் வாங்க. டெஃபினட்டாக எங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். வெள்ளினாவே வெள்ளி ஷாப் தாங்க. ஹாப்பி ஷாப்பிங்.